வணக்கம். EA இந்த ஸ்பெல்லிங்கோட 3 சவுண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் E. இதுக்கு எக்ஸாம்பிள் leaf, teach, beach. செகண்ட் ஒன் A. head, bread, weather. தேர்ட் ஒன் A. great, break. இப்போ இந்த 3 சவுண்ட்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம குழந்தைங்களுக்கு எந்த சவுண்ட் நம்ம சொல்லி தரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ அப்படின்ற சவுண்ட் நம்ம சொல்லி கொடுத்துட்டு அதுக்குரிய வேர்ட்ஸ் தான் நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அதில் தான் நிறைய வேர்ட்ஸ் இருக்குது. அவங்க ரொம்ப காமனாக பார்க்கக்கூடிய வேர்ட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் இப்போ செகண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுற சவுண்ட் ஏ. ஓகே, ஸோ அதில் ஒரு 10 to 15 வேர்ட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அண்ட் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஏ. இந்த சவுண்டில் 2 வேர்ட் தான் டோட்டலாகவே குழந்தைங்க பார்க்க போகிறாங்க. அது கிரேட் அண்ட் பிரேக். இது ஈஸியாக அவங்க மெமரைஸே பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் 2 சவுண்ட்ஸ் தான் நம்ம நிறைய வேர்ட்ஸ் இருக்குது. அதனால் அதை தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.